இந்த சைடில் நெதர்லாண்ட்ஸ்லேருந்து நான் ஹெப்சிபா, அந்த சைட்லேருந்து பார்க்குறவங்களுக்கு ஹாய். இந்த வீடியோவில் எங்கள் கேம்பிங் வெக்கேஷன்லேருந்து 1 டே இங்கே காமிச்சிருக்கேன். எங்கள் கேம்பிங் வெக்கேஷனுக்கு நாங்கள் போன இடம் வந்து ஃப்ரான்ஸ், சவுத் ஆஃப் ஃப்ரான்ஸில் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். காலையில் ஒரு 7:30 இருக்கும். நான் எந்திரிச்சு டென்ட்குள்ளெல்லாம் சுத்தம் பண்ணி எங்களோட ஸ்லீப்பிங் பேக்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சேன். ஹஸ்பண்ட் வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு பேக்கரிக்கு போயிருக்காங்க பிரேக்ஃபாஸ்ட் வாங்குறதுக்காக. பிரேக்ஃபாஸ்ட் யூஸ்வலி இங்கே ஃப்ரான்ஸில் இருக்கிறனால ஃப்ரெஞ்ச் ஸ்டைல் பிரெட்ஸ் தான் பிரேக்ஃபாஸ்ட்க்கு சாப்பிட்றோம், லைக் வாஷம் அல்லது பேர் ஷொக்கலா ஆர் பகெட். கேம்பிங் வெக்கேஷன் எப்படி போவாங்கன்னா, எப்படி ஒரு ஹோட்டல் நம்ம வந்து ஆன்லைனில் பார்த்து நல்லா இருக்குன்னு புக் பண்ணுறோம், அதே மாதிரி தான் நாங்களும் கேம்பிங்காக தேடி இங்கே எங்கள் வீட்டிலேருந்து அந்த கேம்பிங் எவ்வளோ டிஸ்டன்ஸ், அங்கே அம்யூனிட்டிஸ் எப்படி இருக்கும், அங்கே சீனரி எப்படி இருக்குது. எங்களுக்கு வந்து கேம்பிங்னால் யூஸ்வலாக ஒரு தண்ணி பக்கத்தில் இருந்தால் ரொம்ப பிடிக்கும், லைக் ஒரு ரிவரோ லேக்கோ அண்டு நல்லா க்ரீனரியாக இருக்கணும். ஸோ இந்த கேம்பிங் வந்து ஒரு மலை அடிவாரத்தில் இருக்குது, அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் இதை செலக்ட் பண்ணோம். இங்கே இருக்கிற அந்த கேம்பிங் ஏரியா, இதை சுற்றி இருக்கிற எல்லா அம்யூனிட்டிஸையும் மேனேஜ் பண்ணுறதுக்குனே ஒரு டீம் இருப்பாங்க. ஒரு பெரிய ஏரியாக்குள்ளே தான் இந்த கேம்பிங் இருக்கும். ஸோ சேஃப்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உள்ளே என்டர் ஆகும் போதே ரிசப்ஷன் ஏரியா, ரெஸ்டாரண்ட் ஏரியா, அப்புறம் கொஞ்சம் உட்கார ஏரியா, சின்ன ஒரு க்ரோசரி ஷாப்பு அண்ட் ஸ்விம்மிங் பூல் எல்லாம் கடந்து உள்ளே வந்தால் தான் இந்த டென்ட் எல்லாம் செட்டப் பண்ணுறதுக்கான இடங்கள் எல்லாம் இருக்கும். நாங்கள் வந்து சீக்கிரமாக வந்துட்டனால சும்மா வாக் பண்ணி பார்த்தோம், எந்த ஸ்பாட்டில் இந்த தண்ணி ரொம்ப நல்லா தெரியுது, நல்லா உட்காந்து பார்க்க பியூட்டிஃபுல்லாக இருக்குதுன்னு பார்த்துட்டு அந்த ஸ்பாட்டை நாங்கள் கேட்டோம். ரிசப்ஷன் எங்களுக்கு இந்த ஸ்பாட் கொடுங்க டென்ட் போட்டுக்கன்னு. அது அவைலபிளாக இருந்தனால அது எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. என்னோடய பேரண்ட்ஸ் கொஞ்சம் யோசிச்சாங்க, பாப்பாவுக்கு தண்ணி பக்கத்துலேயே இருக்கே, கொஞ்சம் டேஞ்சரஸாக இருக்காதான்னு. பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த நாளுக்கு ரெடியாக நான் இந்த ஷவர் ஏரியாவுக்கு வந்திருக்கேன். இந்த கேம்பிங்கில் 2 சானிட்டரி செக்ஷன்ஸ் இருக்குது. இதில் வந்து ஷவர்ஸ் இருக்கும், டாய்லெட்ஸ் இருக்கும் அண்டு பல்லு விளக்குற இடம், பவுடர் ரூம், வெசல் வாஷிங் ஏரியா, துணி துவைக்கிறதுக்குன்னு தனி ஏரியா, கிட்ஸுக்குன்னு ஒரு டாய்லெட் அப்படின்னு எல்லாமே இருந்தது. ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்தது, யாருமே இல்லாதனால ரொம்ப குவையட்டாகவும் இருந்தது. நானும் மடன்னு ரெடி ஆகிட்டே இருக்கேன். இந்த கேம்பிங் வெக்கேஷன் வந்து யூரோப்பில் இருக்கிற ஒன் ஆஃப் த மோஸ்ட் காமன் டைப்ஸ் ஆஃப் வெக்கேஷன்னு சொல்லலாம். நம்ம எங்கேயாவது ஊருக்கு போய் விசிட் பண்ணால் ஒன்றா ஃபேமிலியோடு தங்குவோம் அல்லது தான் ஹோட்டல் எடுத்து தங்குவோம். இந்த ஊரில் அது கொஞ்சம் கம்மின்னே சொல்லலாம் ஹோட்டல் எடுத்து தங்குறது, ஏன்னா அது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும் 1 நைட்டுக்கு. அதனால நிறைய பேர் இந்த மாதிரி கேம்பிங் கிரவுண்ட்ஸில் தான் தங்குவாங்க. சில பேர் இந்த காலத்தில் டென்ட் சூஸ் பண்ணுறாங்க, நிறைய பேர் ஒரு கேம்பரோ கேரவேன் தான் சூஸ் பண்ணுறாங்க. கேம்பர் வேன்னா ஒரு பெரிய வேனையே சிட்டிங் ஏரியா, கிச்சன் ஏரியா, பாத்ரூம் ஏரியான்னு கன்வெர்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் கேரவேன்னா ஒரு ட்ரெய்லர் மாதிரி காருக்கு பின்னாடி அதை ஹுக் பண்ணி இழுத்துட்டு போகணும். அதுலேயே இந்த கேம்பரில் இருக்கிற எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கும். கேம்பர், கேரவேன், டென்ட் எதுக்குமே நம்ம இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் நிறைய இயர்ஸ்க்கு நம்ம அது பெனிஃபிட் அனுபவிக்கலாம். அதனால தான் இந்த மோட் ஆஃப் வெக்கேஷன் கொஞ்சம் சீப்புன்னே சொல்லலாம். இன்றைக்கி பிளானில் ஃபர்ஸ்ட்டு பக்கத்தில் ஒரு கேவ் இருக்குது, அதை தான் விசிட் பண்ண போகிறோம். நாங்கள் லொக்கேஷனை வந்து ரீச் ஆகிட்டோம். இங்கே 11 மணிக்கு கைடட் டூர் இருக்குது. எல்லோரும் கும்பலாக நின்று பேசிகிட்டு இருந்தாங்க. என்னன்னு பார்த்தா உள்ள கேவ்க்குள்ளே எலக்ட்ரிசிட்டி வேலை செய்யலையா, ஸோ லைட்ஸ் இல்லை, அதனால அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி எல்லாத்துக்கும் நான் டூர் தரேன்னு சொல்லிவிட்டு அந்த கைடு முன்னாடி இந்த க்ரீன் ஜாக்கெட் போட்டிருக்கிறவர் தான். அவர் சொன்னாரா, ஆனால் நீங்கள் எதுவும் பே பண்ண வேணாம், நான் ஃப்ரீயாக கொடுக்குறேன் அப்படின்னாரு. நாங்கள் போன டூர் வந்து ஃபுல்லாகவே ஃப்ரெஞ்ச் டூர் தான். ஏன்னா நாங்கள் போனது பீக் சீசனில் கிடையாது, அதுக்கு ஒரு வாரம் முன்னாடி போனோம். ஸோ பீக் சீசன் ஆரம்பித்ததுக்கப்புறமேலேருந்து ஃப்ரெஞ்ச்லேயும் டச்லேயும் 2 லாங்குவேஜ்லேயும் இருக்குமா.
பட் கைடு வந்து எங்களுக்காக ஃபுல்லாக டச்சில் ஒரு சம்மரி மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணார். அதில் அவர் ஒரு அண்டர் கிரவுண்ட் ரிவரோட ஓவர்ஃப்ளோவில் தான் இந்த கேவ் ஃபார்ம் ஆச்சுன்னு சொன்னார். அந்த ரிவரோட வாட்டர் லெவல் இன்க்ரீஸ் ஆகுமா, அந்த வாட்டர் லெவலில் ஹை ப்ரெஷர் இருக்கனால அது ஓவர்ஃப்ளோ ஆகி இப்போ நிற்கிற இடத்துலலாம் போகுமா. அப்படி தான் இந்த கேவ் ஃபார்ம் ஆச்சா. இன்னும் 2 years ஒன்ஸ் இப்போ கூட அந்த ஓவர்ஃப்ளோ நடந்துட்டு தான் இருக்கான். இந்த கேவை 1800s எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் 400 மீட்டர்ஸ்க்கு மேலே எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னார். 1944 வேர்ல்ட் வார் டைமில் வந்து இந்த கேவை கொஞ்ச நாளைக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி கூட யூஸ் பண்ணியிருக்காங்க. கேவுக்கு உள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி இப்படி ஷீட் மாதிரி கொடுத்தாரு. இது பீஸ் வேக்ஸ் ஷீட்டாக. இதுக்கு நடுவில் ஒரு திரி மாதிரி நூல் வச்சு இப்படி சுற்றுனா கேண்டில் ஆகிடும்னாரு. நல்லா தான் இருந்தது. நம்மளுக்கு வேணுங்கிற வெளிச்சத்துக்காக நம்மளே ஒரு கேண்டில் செஞ்சு அதை பற்றி அதை ஒரு லேண்டர்னுக்குள்ளே வச்சு ஏதோ எலக்ட்ரிசிட்டி கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி வாழ்ந்தால் எப்படி இருக்கும் அப்படி ஒரு ஃபீல் இருந்தது. அண்ட் உண்மையாகவே கேவை இந்த கேண்டில் வச்சு போய் பார்க்குற ஒரு ஃபீல் ரொம்பவே நல்லா இருந்தது. பாப்பானால் கேவ்க்குள்ளே நடக்க முடியாதுன்னு அவனை ஒரு பேபி கேரியர் மாதிரி உட்கார வச்சு தூக்கிக்கிட்டோம். பேக் மாதிரி இருக்கும், போட்டுக்கலாம். உள்ளே இப்படி தான் பயங்கர இருட்டாக இருந்தது. அப்பப்போ அந்த கைடு வந்து ஃப்ளாஷ் லைட் மூலயமா காமிச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப அப்போ கிளியராக தெரிஞ்சுது. ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே நல்ல டீட்டெயிலாக எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணால் அப்பப்போ அடிக்கடி டச்சில் கூட எங்களுக்கு சொன்னார். ஸோ நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அண்ட் நிறைய பேர் அவர் இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதை பார்த்து நாங்கள் உங்களுக்கு பே பண்ணியே ஆகணும்னு சொல்லி பே பண்ண ட்ரை பண்ணோம். ஆனால் அவர் வாங்கவே இல்லை. கடைசியில் அவரோட ஒய்ஃப் கிட்ட தான் நாங்கள் கொடுத்துட்டு வந்தோம். அவரோட பேஷன் இந்த கேவ் பற்றி பார்க்கும்போது ரொம்ப வந்து பியூட்டிஃபுல்லாக இருந்தது. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வெக்கேஷனில் ஆக்டிவிட்டி பண்ண பிடிக்குமான்னு சொல்லுங்கள். நாங்கள் மலை மேலே போய் அந்த கேவ் பார்த்துட்டு கீழே இறங்கும் போது இந்த பேக்கரி இருந்தது. ஹஸ்பண்ட் வந்து இந்த பேக்கரியில் தான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வாங்குவாங்களாம். ஸோ அங்கே நாங்கள் வந்து லஞ்சுக்காக ஸ்டாப் பண்ணி சாலட், கொஞ்சம் காஃபி, டீ எல்லாம் குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். அடுத்து நாங்கள் கேம்ப் பண்ணுற சிட்டியை சுற்றி பார்க்கணுன்னு தான் பிளான். ஆனால் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் டின்னருக்கு வேணுங்கிற ஐட்டம்ஸ் எல்லாம் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிக்கலான்னு இங்கே வந்தோம். நெதர்லாண்ட்ஸில் இல்லாத ஒரு பழக்கம் ஃப்ரான்ஸில் இருக்குது. அதாவது மத்தியானம் சில கடைகள் 1 மணி to 2 மணி, ஒரு 1 மணி to 3 மணி வரைக்கும் மூடிடுவாங்க. ஐ திங்க் இது இட்டலி, ஸ்பெயினில் கூட, போர்ச்சுகலில் கூட இருக்குதுன்னு நினைக்கிறேன், சரியாக தெரியல. ஸோ அந்த பேக்கரி கூட நாங்கள் கரெக்டாக 1 மணிக்கு மூட போகிறாங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் முன்னாடி போய் சீக்கிரமாக லன்ச் சாப்பிட்டுட்டு இப்போ வந்துட்டோம். ஆனால் சூப்பர் மார்க்கெட் அப்படி மூடுறதில்ல. சின்ன சின்ன கடைகள் வந்து அப்படி மூடிக்கிறாங்க லன்ச் பிரேக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு எங்கள் 2 பேர்த்துக்குமே இந்த இதுக்கு அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்தது. ஏன்னா அதுக்கேற்றபடி எல்லாம் பிளான் பண்ணணும். இப்போ சூப்பர் மார்க்கெட்டில் எல்லா திங்ஸும் வாங்கிட்டு அடுத்து இந்த சிட்டியோட சென்டர் நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். சென்டரில் கார்லாம் பார்க் பண்ணிவிட்டு இந்த சிட்டியை பார்க்கணுன்னு தான் இன்றைக்கி ஃபுல் ஆஃப்டர்நூன் பிளானு. எனக்கு இந்த மாதிரி பில்டிங்ஸ் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு நல்ல சேஞ்சாகவும் இருந்தது நம்ம ஊர்லேருந்து இந்த பில்டிங்ஸ் பார்க்குறதுக்கு. எனக்கு ஏதோ மெடிட்ரேனியன் ஃபீல் வந்தது, ஏதோ ஒரு வெக்கேஷன் ஃபீல் மாதிரி. அண்ட் ஒரு பேப்பரில் இந்த சிட்டியில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி ஒரு லைனாக லிஸ்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ நாங்கள் ஒன்றா போகலான்னு பார்க்கும்போது இங்கே ஆக்சுவலி ஒரு ஸ்டாச்சு இருக்கணுமா, அது காணோம். யாராவது திருடிட்டு போயிட்டாங்களான்னு தெரியல. வியூ மட்டும் நல்லா இருந்தது, என்ஜாய் பண்ணிவிட்டு அடுத்த இதுக்கு கிளம்பிட்டோம். எனக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரீட்ஸில் நடக்க ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி பில்டிங்ஸை வேடிக்கையான்னு பார்த்துட்டு நான் போவேன். என்ன மாதிரி யாராவது இருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் தூரம் நடந்தாச்சு, நல்ல வெயிலும் அடிக்குது. சரி ஐஸ்கிரீம் சாப்பிட்லான்னு ஐஸ்கிரீம் கடைக்கு தான் போயிட்டு இருக்கோம். இந்த கடை வந்து 1 o'clock to 3 o'clock மூடி வச்சிடுறாங்க லன்ச் பிரேக்குக்காக.
நாங்கள் இந்த கடைக்கு போகும்போது 3:15 3:30 தான் ஆயிருந்தது. ஆனால் எங்களுக்கு முன்னாடியே அத்தனை பீப்புள் இருந்தாங்க. இந்த கடையில் 80 ஃப்ளேவர் இருக்கா. என்னென்ன ஃப்ளேவர் இருக்குங்கிற அந்த ஸ்டிக்ஸ் மாதிரி உள்ளே வச்சுருப்பாங்க. அதெல்லாம் பிரேக்குக்கு முன்னாடி எடுத்து வச்சுருக்காங்க போல். ஆனால் அவங்களால திருப்பி ஃபுல்லாக ப்ளேஸ் பண்ணவே முடியல. கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. நாங்களும் வெயிட் பண்ணி அவங்க ஃபுல்லாக ப்ளேஸ் பண்ணுறது வரைக்கும் பார்த்துட்டு படிச்சுட்டு நான் வந்து சாக்லேட் மூஸும் ஃபிக்கும் வாங்கியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. இதுதான் ஃபர்ஸ்ட் டே நாங்கள் போனது. அதுக்கப்புறம் ஒரு 2 days கண்டினியூஸாக போய் 2-3 தடவைலாம் வாங்கி சாப்பிட்டோம். ஏன்னா நிறைய ஃப்ளேவர்ஸும் இருந்தது, எல்லாமே ரொம்ப சூப்பராகவும் இருந்தது. நான் பார்த்த கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஃப்ளேவர்ஸ் வந்து லாவெண்டர், வயலட் ஃப்ளவர், அந்த மாதிரி ஃப்ளேவர்ஸ் எல்லாம் இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது, சாப்பிட்டோம். இது முடிச்சுட்டு நாங்கள் வந்து பக்கத்தில் நிறைய சின்ன சின்ன கடைகள் எல்லாம் இருந்தது இன்ட்ரெஸ்டிங்காக. இந்த பெரிய ஊர்னா பிராண்டாக கடை இருக்கும், அதுதான் எல்லா ஊர்லேயும் இருக்கும். இந்த மாதிரி சின்ன ஊரில் அப்படி இருக்காது, வித்தியாசமான கடைகள் நிறையா இருக்கும். ஸோ அதுக்குள்ளே போய் என்னென்னலாம் இருக்குதுன்னு வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஊரில் கொஞ்சம் அப்படியே சுற்றி நடந்தோம். இந்த டே நல்லா சூப்பராக அமைதியாக ரிலாக்ஸிங்காக போச்சு. அந்த சிட்டியில் நடக்கிறதுக்கும் ரொம்ப அழகாக இருந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு இங்கே கேம்பிங் சைட்டுக்கு வந்தாச்சு. வந்து டின்னர் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி டின்னருக்கு மீட்டு கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு செய்கிற ஒரு பாஸ்தா டிஷ் தான் பண்ணிகிட்ருக்கேன். இது குயிக் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு 2 பாத்திரத்தில் பண்ணி முடிச்சிடலாம். நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். இன்றைக்கி நாங்கள் வெளியே போய் பக்கத்தில் இருக்க சிட்டியை எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். நாங்கள் ஃபுல் கேம்பிங் வெக்கேஷனில் சில நாள் வெளியே போனோம், சில நாள் இங்கே கேம்பிங்லேயே ஸ்பெண்ட் பண்ணோம். இங்கே வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஸ்விம்மிங் பூல் இருக்குது, கிட்ஸுக்கு பெரியவங்களுக்குன்னு தனியாக. அப்புறம் டேபிள் டென்னிஸ் விளையாடலாம், சின்ன குழந்தைங்க விளையாடுற மாதிரி பார்க் இருக்குது. கொஞ்சம் பெரிய டீனேஜர்ஸ்லாம் வந்து பேஸ்கெட் பால், ஃபுட்பால் விளையாடுனா அதுக்கும் கோர்ட் இருக்குது. இன்னி பீக் சீசன் வந்துருச்சுன்னா சின்ன குழந்தைங்களுக்கு ஆக்டிவிட்டீஸ் லைக் பெயிண்டிங், ஃபேஸ் பெயிண்டிங், ஏதாவது கிராஃப்ட் ஐட்டம்ஸ் பண்ணுறது, அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் கூட கண்டக்ட் பண்ணுறாங்க இங்கே. இவ்வளோ அம்யூனிட்டிஸ் ஃபெசிலிட்டிஸ் இந்த கேம்பிங்கில் இருந்தாலும் தண்ணி பக்கத்தில் இருக்கிற ஒரு கேம்பிங் ஸ்பாட் கிட்ஸுக்கு சேஃபான என் பேரண்ட்ஸும் கொஞ்சம் யோசிச்சாங்க. ஆனால் எங்கள் பாப்பாவை பொறுத்த வரைக்கும் இதை தாண்டி போகக்கூடாது, ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டா நம்மளையும் தாண்டி போக விட மாட்டான். அந்த மாதிரி கேரக்டர் அவன். ஆல்சோ இங்கே நிறைய கிட்ஸ் அவங்க பேரண்ட்ஸோட இந்த மாதிரி ஸ்பாட்ஸில் தான் தங்கியிருந்தாங்க. பெருசாக எதுவும் டேஞ்சரஸாக எதுவும் நடக்கலை. டின்னர் பாதி சமைக்கவே பயங்கர மழை பிடிச்சிக்கிச்சு. அதுலேயே எப்படியோ சமைச்சு சாப்பிட்டு இப்போ எல்லாம் பாத்திரத்தை கழுவ இந்த காமன் வாஷிங் ஏரியாவுக்கு வந்தாச்சு. இங்கே எல்லாம் வாஷ் பண்ணி ட்ரை பண்ணிவிட்டு டென்ட்டுக்கு எடுத்துகிட்டு போய்க்கலாம். இங்கே எதுவும் இந்த பாம்பு, பல்லி, பூரான்லாம் இல்லாதனால ஜாலியாக தான் இருக்குது. நான் இங்கே பாத்திரம் கழுவும் போது ஹஸ்பண்டே வந்து பாப்பாவுக்கு இந்த பெட் டைம் ரொட்டீன் மாதிரி பல்லு விளக்குறது, பாத்ரூம் கூட்டிகிட்டு போகிறது, கதை சொல்கிறது, பாட்டு பாடுறது அதெல்லாம் செஞ்சு பாப்பாவை தூங்க வச்சிருவாங்க. பாப்பா தூங்க போட்டதுக்கப்புறம் நானும் ஹஸ்பண்டும் அப்படியே இருட்டில் உட்காந்துட்டு ஏதாவது டெசர்ட் சாப்பிட்றது, டீ குடிக்கிறது அதெல்லாம் பண்ணுவோம். அப்படியே அந்த டேயும் முடிஞ்சிரும். இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இவ்வளோ தூரம் என் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்.